ஹாய், வெல்கம் டு தேவ் பேர்ட்ஸ் ஃபார்ம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம பேர்ட்ஸுக்கு கால்சியம் சப்ளிமெண்ட்ஸும் மற்ற சப்ளிமெண்ட்ஸும் லோரோவோடது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து விம்ரால்டு, குரோவிஃப்ளெக்ஸு, அப்புறம் ஆஸ்ட்ரோவிட் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் ஆனால் வந்து எனக்கு அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா கேட்டலுக்காக ஜென்ரலாக ப்ரொடியூஸ் பண்ணுறது, ஸ்பெஷலாக பேர்டுக்காக ப்ரொடியூஸ் பண்ண ஒரு சப்ளிமெண்ட்ஸ் கிடையாது. ஸோ லோரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஸ்பெசிஃபிக்காக பேர்ட்ஸுக்காக பேர்ட்ஸில் டெஸ்ட் பண்ணி ஸோ நல்ல ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா தான் வந்து இந்த ப்ராடக்ட்ஸை வந்து மார்க்கெட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம பேர்ட்ஸுக்கு எந்த விதமான ஹார்மும் இருக்காது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து கால்சியோ, அதுக்கப்புறம் ப்ரோபயோட்டிக், அதுக்கப்புறம் நியூட்ரி ப்ளஸ், இந்த 3 சப்ளிமெண்ட்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம் பேர்ட்ஸுக்கு. ஸோ இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து வாட்டர்லேயோ இல்லை சாஃப்ட் ஃபுட்லேயோ வந்து டைரெக்டாகவே மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் கால்சியோ தான் யூஸ் பண்ண போகிறேன். இது என்ன இன்டர்வல்ஸில் யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கால்சியோ வந்து வீக்லி 2 டைம்ஸ் கொடுக்கலாம். ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து 2 டைம்ஸ் கொடுக்கலாம். நான் வின்டர் டைமில் வந்து 3 டைம்ஸ் வீக்லி கொடுப்பேன். நியூட்ரி ப்ளஸ் வந்து 2 டைம்ஸ் கொடுக்கலாம் வீக்லி. ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கால்சியோ வந்து நம்மளோட பேர்ட்ஸோட எக்ஷெல் ப்ரொடக்ஷனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து பேர்ட்ஸோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், அதே மாதிரி அதுக்கு தேவையான குட் பாக்டீரியாஸை வந்து பாடியில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு, இம்யூன் சிஸ்டம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நியூட்ரி ப்ளஸ் வந்து அதுக்கு தேவையான எசென்ஷியல் இந்த நியூட்ரிஷன்ஸு எல்லாமே பேர்ட்ஸுக்கு தேவையான அடிஷ்னல். இப்போ நம்ம ஃபுட்டில் வந்து என்ன தான் ஃபீட் பண்ணாலும் வந்து வைல்டில் இருக்கிற பேர்டுக்கு கிடைக்கிற எல்லா நியூட்ரியன்ஸும் கிடைக்காது. ஸோ அந்த ஸ்பெசிஃபிக்கான நியூட்ரியன்ஸை வந்து நியூட்ரி ப்ளஸில் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபுட்டில் மிக்ஸ் பண்ணிவிட்டு டிரெக்டாக நம்ம சர்வ் பண்ணுறோம். ஸோ இதில் எதுவும் வந்து ஃப்ரேக்ரன்ஸோ இல்லை கலரோ ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே இருக்காது. அதனால் பேர்ட்ஸுக்கு வந்து அதுக்கு நார்மல் ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதே டைமில் வந்து தேவையான நியூட்ரியன்ஸும் கிடச்சிடும். ஸோ இதை நான் பர்சனலாக வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன் என்னோடய ஃபார்மில். எனக்கு ரிசல்ட் நல்லா தான் இருக்குது, எந்த இஷ்யூஸும் வந்ததில்லை. இதுக்கு முன்னாடி நான் மெடிசின்ஸ் யூஸ் பண்ணும்போது வந்து எப்போயாவது ஓவர் டோசேஜ் இஷ்யூ இதெல்லாம் வரும். நம்ம ப்ராப்பராக வந்து ட்ரீட் பண்ண முடியாது. நம்ம மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா வெட்டினரியனோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் தான் எல்லா மெடிசின்ஸுமே யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒருத்தவங்க பை வேர்ட் ஆஃப் மவுத் சொல்கிறத வச்சு தான் நம்ம பண்ணுறோம். இப்போது என்ன கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் வந்து இவ்வளோ யூஸ் பண்ணணும், இல்லை வேறு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறத வச்சு தான் வந்து டோசேஜ் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து ஒரு சில டிசீஸ்க்கு வந்து ஒரு சிலது இஷ்யூ ஆகலாம். இப்போ நான் கம்ப்ளீட்டாக வந்து அந்த மாதிரி மெடிசின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லைன்னா சொல்ல முடியாது. விம்ரால்டு வந்து எப்போயாவது யூஸ் பண்ணுவேன். இப்போ நம்ம பேர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நம்ம வெளிலேருந்து ஒரு பேர்டு எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா, அந்த டைமில் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி டைமில் மட்டும் விம்ரால்டு மட்டும் யூஸ் பண்ணுவேன். அதை தவிர்த்து மற்ற எந்த இதுவுமே நான் யூஸ் பண்ணுறது கிடையாது, மெடிசின்ஸுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போது பேர்ட்ஸுக்கு டைரியா இஷ்யூ இருக்குது, அந்த மாதிரி எதாவது இருக்குன்னா நார்மல் ஓமம் இருக்குல்ல, அதை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதுக்கு தான் கொடுக்குறேன் நான். எனக்கு அந்த இஷ்யூஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ரிசால்வ் ஆகுது. எனக்கு மொட்டாலிட்டின்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. பேர்ட்ஸ் டெத்துன்றதே வந்து நான் கொஞ்ச நாளாக வந்து ஃபேஸ் பண்ணவே இல்லை எதுவுமே. இதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த ஆர்டிஃபிஷியல் மெடிசன்லாம் விட்டுட்டு, கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது அதே மாதிரி நம்ம அடிஷ்னலாக பார்த்து கேர் எடுத்துக்கணும். ஹீட்டிங் பல்ப்ஸ் போடுறதோ, இல்லாத நம்ம கேஜ் பக்கத்தில் குண்டு பல்ப் போடுறது, இந்த மாதிரி கேஜை கவர் பண்ணி வைக்கிறது, மழை தண்ணி உள்ளே போடாமல் பார்த்துக்கிறது. அதே மாதிரி ப்ரீடிங் முடித்ததுக்கப்புறம் வந்து நெஸ்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாம் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு புது மெட்டீரியல் கொடுக்குறது. அதே மாதிரி ப்ராப்பர் இன்டர்வல்ஸில் வந்து பேர்ட்ஸுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுக்கணும். இப்போது ஒரு கிளச் எடுக்கிறீங்கன்னா சில பேர்ட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெஸ்ட் எடுத்துரும். என்கிட்ட இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து உடனே அடுத்த எக் லே பண்ணிவிடும். அந்த டைமில் என்ன பண்ணணும், நம்ம ஃபஸ்ட்டு கிளச் எடுத்த உடனே ப்ரீடிங் பாக்ஸை ரிமூவ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம பேர்ட்ஸ் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். கேப்டிவில் இருக்கும்போது நம்ம என்ன தான் வந்து பார்த்து நம்ம ஃபுட்டு கொடுத்தாலும் பேர்ட்ஸுக்கு தேவையான அந்த நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்து அதுக்கு இயற்கையாக போய் வயலில் மேயும் போது அதுக்கு தேவையான கல், சுண்ணாம்பு கல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிட்டு அதுக்கு தேவையான நியூட்ரிஷனை எடுத்துக்கும். பட் இந்த கேப்டிவ் பேர்ட்ஸுக்கு வந்து ஆப்ஷனே கிடையாது. இந்த 4x2 கேஜோ இல்லை 3x1.5 கேஜில் இருக்கும்பொழுது அதுங்களால் போய் எதையும் தேடி சாப்பிட முடியாது, அதுக்கு தேவையானது எதுவும் அதுங்க எடுத்துக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம தான் வந்து பார்த்து ப்ரொவைட் பண்ணணும். அதுக்கு என்ன தேவைப்படும், அதுங்க ஹெல்த்தை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத நம்ம ரெகுலராக மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ ஒன்ஸ் உங்கள் பேர்டு வந்து சிக்காக இருக்குது, இல்லை ஃபுட் எடுக்கலை அப்படின்னாலுமே நீங்கள் மானிட்டர் பண்ணணும். ஒரு பேர்டுக்கு நம்ம எவ்வளோ ஃபுட்டு வைக்கிறோம்,
அதில் எவ்வளோ ஃபுட் அது கன்சியூம் பண்ணுது. அதே மாதிரி ப்ரீடிங் டைமில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம அதிகமாக ஃபுட் வைக்கணும் பேர்டுக்கு. ஏன்னா சிக்ஸ் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து கன்சம்ஷன் அதிகமாக இருக்கும். ஏன்னா பேர்டு வந்து அதை சாப்பிட்டு சிக்ஸுக்கு போய் ஃபீட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம கம்மியான ஃபுட் வைக்கும் போது என்ன ஆகும்னா, பேரண்ட்டுக்கே வந்து ஃபுட்டு பத்தலைன்னா அது போய் சிக்குக்கு ஃபீட் பண்ணாது, சிக்ஸை கொன்னுடும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இஷ்யூஸ் இருக்கும். அதே மாதிரி ப்ரீட் பண்ணும்பொழுது சில பேர் வந்து சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து எக் ப்ரொடக்ஷன் இருக்குது, ஆனால் வந்து ப்ராப்பராக வந்து ஃபெர்டிலிட்டி இல்லை அப்படின்னு. இது எல்லாமே வந்து நியூட்ரிஷ்னல் இஷ்யூஸ் தான். ஸோ இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸை யூஸ் பண்ணும்பொழுது 90% அந்த மாதிரி இஷ்யூஸை நம்ம ஓவர் கம் பண்ண முடியும். ஸோ இது யூஸ் பண்ணுறதை நான் மஸ்ட்டுன்னு சொல்லலை, யூஸ் பண்ணால் பெட்டர் ரிசல்ட் இருக்குது. எனக்கு உங்களுக்கு எப்படின்றது எனக்கு தெரியல, நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பர்சனலாக லோரோ வந்து கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துட்ருக்கு லோரோலேருந்து. நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண கால்சியம்ஸு அதே மாதிரி நேச்சுரல் கால்சியம்ஸும் நான் சைடில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். கட்டில் போன் அதனால் நான் ஸ்டாப் பண்ணல. இப்போ லோரோ கால்சியம் நான் ஃபீட் பண்ணுறதுனால கட்டில் போன் வந்து நான் ஸ்டாப் பண்ணல. கட்டில் போனும் என் பேர்ட்ஸுக்கு நான் ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்கேன். மற்ற எசென்ஷியல் நியூட்ரிஷன்ஸும் வந்து மற்ற ப்ராடக்ட்ஸ் மூலிமா போகுது. ஸோ இது லோரோ மட்டும் பெஸ்ட்டு ப்ராடக்ட்னு நான் சொல்ல மாட்டேன். மார்க்கெட்டில் இதை விட இன்னும் பெஸ்ட்டான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சதில் லோரோ வந்து கொஞ்சம் காஸ்ட் வைஸும் வந்து பெஸ்ட்டான ப்ராடக்ட்டு. அதே மாதிரி பேர்ட்ஸுக்கும் வந்து எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதே மாதிரி பேர்ட்ஸ் கீப்பிங்கில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை வேறு எதுலையாவது நம்ம வீடியோ பண்ணோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம அடுத்து வீடியோ பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகும். தேங்க்ஸ். ஹேவ் அ நைஸ் டே.